போட்டாங்க பாரு ஒரு ட்ரிப்பு கொடைக்கானல். ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு நம்மளோட கொடைக்கானல் ட்ரிப்பு. ஸோ எங்கெங்கெல்லாமோ பிளான் போட்டுட்டு கடைசியாக போகிற இடம் கொடைக்கானல் தான் இருக்குது. ரொம்ப நாளாக நிறைய தடவை கொடைக்கானல் போயிருக்கிறோம். ஒவ்வொரு தடவையும் காட்டேஜ் புக் பண்ணுறப்போ டிஃப்ரெண்ட்டான வியூ பாயிண்டில் இருக்கிற மாதிரி அமையும். இந்த தடவை பார்த்திங்கன்னா அதை விட சூப்பரான ஒரு வியூ பாயிண்ட்டு. இந்த வியூ எப்படின்னா அப்படியே எங்களோட காட்டேஜுக்கு பேக் சைடில் உள்ள வியூ ரொம்பவே அழகாக இருந்துச்சு. நாங்கள் போகிறதுக்கே ரொம்ப லேட் ஆகிட்டு. ஸோ நைட்டு வியூ பார்க்குறப்போ ஒரு பெரிய காட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருந்துச்சு. ரொம்ப தூரம் நடந்து தான் போய் காட்டேஜுக்கே போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்போ நான் மாடி ஏறி பார்த்தோன்னு பயந்துட்டேன். வியூ நாளைக்கு காலை எந்திரிச்சு பார்க்குறப்போ நல்லாவே இருக்காது போல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயத்தோடு தான் இருந்தேன் காலையில். ஆனால் எந்திரிச்சு பார்த்தோன்னா அதோட வியூ செம்மையாக இருந்துச்சு. அப்படியே ஃபுல்லாக ட்ரோனை வச்சு ஃப்ரண்ட் சைடு பேக் சைடு எல்லா பக்கமும் ட்ரோனை பறக்க விட்டு பார்த்துக்கிட்டு இருந்தோம். இது பார்த்திங்கன்னா எங்களோட காட்டேஜ்லேருந்து ஃப்ரண்ட் வியூவில் ஃபுல்லுமே பெரிய பெரிய காட்டேஜஸாக இருந்துச்சு. இந்த காட்டேஜஸ்லாம் எதுக்குன்னா நம்ம காலேஜ் ஸ்கூல் ட்ரிப்லாம் வருவாங்கள்ல ஸ்டூடெண்ட்ஸு, அவங்களுக்கு பேஸ் பண்ணி அவங்களுக்குள்ள மாதிரி இருந்துச்சு. பெரிய பெரிய காட்டேஜாக இருந்துச்சு. அந்த காட்டேஜில் இருந்து அப்படியே ஃபுல்லாக பின்னாடி ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நிறைய பில்டிங்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய பள்ளம். இந்த காட்டேஜ் எல்லாமே ஒரே ஒரு மலையில் மட்டும் அமைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஊர் அந்த மாதிரி ஃபுல்லாக குட்டி குட்டி வீடுகள்லாம் அந்த மாதிரிலாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. எங்களோட காட்டேஜ் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சிறுசு தான். ஆக்சுவலாக எங்களோட காட்டேஜில் பார்த்திங்கன்னா 4 பெட்ரூம் இருந்துச்சு, ஒரு கிச்சனு, அது போக ஒரு பெரிய ஹாலு, அது போக மாடியிலேயே 2 பார்ட்டிஷனாக பிரிச்சுருந்தாங்க. ஒரு இது வந்துட்டு ஃபுல்லாக ஃபயர் கேம்புக்கு மாதிரி செட் பண்ணுற மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. மிச்சது எல்லாமே ஓரளவு மீடியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இங்கே எங்களோட காட்டேஜில் ஒரு ப்ளஸ் என்னென்னா சுத்தமாக டவரே இல்லை. ஸோ நீங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோடு போகிறீங்கன்னா இந்த மாதிரி இடத்துக்கு போகிறப்போ ஃபோனை தூக்கி அப்படியே ஓரமாக வச்சுட்டு நீங்கள் ஃபேமிலியோட ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். காட்டேஜுக்கு பின்னாடி ஒரு பெரிய டவர் ஒன்று இருந்துச்சு. அது எந்த கம்பெனிக்குள்ளதுன்னு தெரியல. எங்கள்கிட்ட ஜியோவும் ரொம்ப கம்மியாக தான் கிடச்சிச்சு. ஏர்டெல் சுத்தமாக இல்லை. ஏர்டெல் அட்வர்டைஸ்மெண்ட்டில் ஃபுல்லும் காட்டுக்குள்ளே இருந்தாலும் டவர் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஒரு பாயிண்ட் கூட டவர் இல்லை. அப்படி ஒரு சுத்தமான காடு மாதிரி இருந்துச்சு எங்களோடது. இதெல்லாம் இந்த காட்டேஜ் எல்லாமே எங்கள் காட்டேஜ்லேருந்து இந்த காட்டேஜுக்கு போகிறதுக்கு எப்படியும் ஒரு 2-3 கிலோமீட்டர்ஸ் இருக்கும் கண்டிப்பாக. அது எப்போ நாங்கள் பார்த்தோன்னா காலையில் எந்திரிச்சு டீ குடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் காட்டேஜை விட்டு வெளியே கிளம்புறோம். ஒரு 1 கிலோமீட்டர் 1.5 கிலோமீட்டர் தாண்டி தான் பில்டிங்லாம் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குது. அதில் தான் ஒரு டீ கடை இருந்துச்சு. எங்கள் காட்டேஜுக்கு சைடில் ஃபுல்லுமே பெரிய பெரிய மரங்களாக தான் இருந்துச்சு. அதில் ஃபுல்லாக ஏகப்பட்ட குரங்கு இருந்துச்சு. ஆக்சுவலாக கொஞ்சம் நம்ம சிட்டிக்குள்ளே போயிட்டோம் அப்படின்னா குரங்கெல்லாம் அவ்வளோவா பார்க்க முடியாது. அப்போவுமே நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம், சரி இது கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, நம்ம கொடைக்கானல் சிட்டியை விட்டு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குன்ட்டு. இந்த தெரியுதில் தூரத்தில் அந்த குட்டியாக இருக்கிறது இதுதான் எங்களோட காட்டேஜு. நாங்கள் ஒரு 12 பேர் போயிருந்தோம். எங்களுக்கு ஓரளவு கம்ஃபர்டபுளாக தான் இருந்துச்சு ரூமு. ஹாலும் நல்லா பெருசாக இருந்துச்சு. மேலே சொன்னால 2 பார்ட்டாக இருந்துச்சு மாடின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது எப்படி இருக்குன்னா, உள்ளே போனோடனே ஒரு பெரிய ஹாலு, ரைட் சைடு ஒரு கிச்சனு, அப்புறம் ஒரு பெரிய பெட்ரூமு, அப்புறம் அண்டர் கிரவுண்டில் ஸ்டெப்ஸ் இறங்கும். அண்டர் கிரவுண்டில் ஸ்டெப்ஸ் இறங்கி அதில் ஒரு 2 பெட்ரூம் இருந்துச்சு. அதுக்கான இது பார்ட்டிஷன் தான் இது. நீங்கள் அந்த மாடி பார்த்தாலே தெரியும், மேலே ஒன்று கீழே ஒன்றுட்டு. அதுக்கப்புறம் நம்ம வெளியே போகணுன்னா இதான் பாதை. இந்த மலை மேலே ஏறி போனால் மட்டும்தான் அதில் நாங்கள் வெளியே போக முடியும். ஒரு பள்ளத்துக்குள்ளே இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. இதை நினச்சி தான் நான் பயந்தேன். ஸோ ஒரு நல்ல வியூ இருக்காதோ அப்படின்னு சொல்லி நினச்சி பயந்தேன். இந்த பின்னாடி உள்ள அந்த பாதை ஒரு அளவு கரடு முரடான பாதை மாதிரி தான் இருக்கும். நம்ம நடந்து போகிறதுக்கே ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. செங்குத்தாக ஏறுற மாதிரி இருந்துச்சு. அதில் தான் நடந்து போனால் தான் வெளியே ரோட்டுக்கு போக முடியும். அந்த ரோட்டிலேருந்து அப்படியே இறங்கி போனால் மட்டும்தான் நம்மளால் கீழே டீ கடைக்கோ இல்லை உள்ள கொடைக்கானல் சிட்டிக்குள்ளே உள்ளே போக முடியும். இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்துச்சு. நாங்கள் இத்தனை தடவை போன ட்ரிப்பை விட, புக் பண்ண காட்டேஜை விட இந்த காட்டேஜ் ஓரளவு டிஃப்ரெண்ட்டாக தெரிஞ்சிச்சு.
2 பக்கமே ஃபுல்லும் பெரிய பெரிய மரங்கள் தான். அதாவது ஒரு காட்டுக்குள்ளே இருந்த ஃபீல் தான் இருந்துச்சு எங்களுக்கு. இதில் இந்த ஒரே ஒரு பில்டிங் மட்டும்தான் இருக்குது இந்த காம்பவுண்டுக்குள்ளே. மிச்சப்படி வேறு எதுவுமே பில்டிங்கே தெரியல. கண்ணு கெட்ட தூரம் வரைக்கும் அவ்வளோவா பில்டிங்கே எதுவுமே தெரியல. இதுதான் வெளியே உள்ள ரோடு. இந்த வெளியே உள்ள ரோடுக்கு வந்தோடனே அப்படியே ஒரு சின்னதாக ஒரு கோட்டச்சவர் இருந்துச்சு. அந்த கோட்டச்சவருக்கு பின்னாடி பார்த்திங்கன்னா செம்மையான வியூ பாயிண்ட் இருந்துச்சு. ஒரு அங்கே சொன்னல ஒரு மலை மேலே தான் இந்த காட்டேஜ் பிளேஸ் ஆகிருக்கு. ஸோ அந்த மலையிலேருந்து நாங்கள் எங்கிட்டு பார்த்தாலுமே ஒரு வியூ கிடைக்குது. ரைட் சைடு, லெஃப்ட் சைடு, ஃப்ரண்ட்டு, பேக் எந்த சைடு இருந்து பார்த்தாலுமே ஒரு சூப்பரான ஒரு வியூ ஒன்று இருக்குது. நாங்கள் இங்கே ஃபுல்லுமே ஃபுட்டுக்கு ஒருத்தவங்கள்ட்ட அரேஞ்ச் பண்ணிட்டோம். அவங்க எப்படின்னா அவங்களுக்கு தேவையான திங்ஸ், நம்ம ஃபுட் ரெடி பண்ணுறதுக்கு தேவையான திங்ஸ் மட்டும் நம்ம வாங்கி கொடுத்தா போதும், அவங்களே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நம்ம எத்தனை பேத்துக்கு அவங்க ரெடி பண்ணி கொடுத்தாங்களோ அதுக்கேற்ற மாதிரி சார்ஜஸ் வாங்குவாங்க. அது ரொம்ப மினிமமாக தான் இருக்கும். நாங்கள் போனோடனே ஃபஸ்ட்டு டே நைட்டுக்கு அவங்க சப்பாத்தி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சப்பாத்தி குருமா ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. கொடைக்கானல் வந்து எத்தனை தடவை போனாலுமே ஒரு சலிப்பே இல்லாத ஒரு ஊர்னே சொல்லலாம். ஸோ ஒவ்வொரு தடவை புதுசாக என்ஜாய் பண்ணுற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு எங்களுக்கு. இன்னொன்று என்னென்னா, நாங்கள் கோவில்பட்டியிலேருந்து அது கொஞ்சம் கிட்ட 200 கிலோமீட்டரில் இருக்குங்கிறதுனால சீக்கிரம் அதெல்லாம் போய் சேர முடிஞ்சிச்சு. கேரளாவோ பெங்களூரோ போகிறப்போ நமக்கு டிஸ்டன்ஸ் கொஞ்சம் அதிகமாகும். இது கொஞ்சம் பக்கத்துலேயே இருக்கிறதுனால எங்கெல்லாம் பிளான் போட்டாலும் கடைசியாக ஃபைனலாக வந்து நிற்கிறது கொடைக்கானல் அப்படின்னு சொல்லி தான் வந்து நிற்கும். அதே மாதிரி கொடைக்கானலுக்கு தான் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போது ஒரு 2-3 வருஷமாக நான் ஒரு 5-6 தடவை போயிருக்கிறேன். ஒவ்வொரு தடவையுமே டிஃப்ரெண்ட்டாக கொடைக்கானலில் பார்த்த மாதிரி எங்களுக்கு ஒரு ஃபீலாக இருக்கும். ஸோ எப்போயும் எல்லோரும் போகிற ரெகுலர் பிளேஸுக்கு போகாமல் அதையும் தாண்டி ஏதாச்சும் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பிளேஸுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பிளான் பண்ணி போவோம். அப்படியே ரூம்லேருந்து கிளம்பிட்டு அப்படியே பூம்பாறை கிளம்பியிருந்தோம். அவங்க டீ குடிக்கிற இடத்துலலாம் சொன்னாங்க, இந்த மாதிரி எனக்கு ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸ் சொல்லணும்னு சொன்னோன்னா அவங்க பூம்பாறை போங்க, அதுலேருந்து ஒரு ஃபால்ஸ் ஒன்று கிட்டத்தில் இருக்கும். நீங்கள் ஒரு 3 கிலோமீட்டர் நடந்து போனீங்கன்னா ட்ரெக்கிங் மாதிரி தான் இருக்கும். நீங்கள் அதுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு ஃபால்ஸ் செம்மையாக இருக்கும். நிறைய ஷூட்டிங் அங்கெல்லாம் எடுத்துருக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு அதையும் நம்பி நாங்கள் கிளம்பிட்டோம். நாங்கள் இருந்த இடத்துலேருந்து பூம்பாறைக்கு 18 கிலோமீட்டரோ 20 கிலோமீட்டர் சம்திங் இருந்துச்சு. நாங்கள் வேனில் தான் போயிருந்தோம். ஒரு 12 பசங்கிறனால சரி நம்ம வேன்லேயே புக் பண்ணிடலான்னு சொல்லிட்டு வேனை தான் எடுத்து போயிருந்தோம். போகிற வழியில் ஃபுல்லாக டிராஃபிக்கு, இங்கே தான் கூட்டம் இருக்காது அப்படின்னு நினச்சிட்டு இங்கே நாங்கள் கிளம்புனோம். எல்லோரும் கீழே தான் சுற்றிட்டு இருப்பாங்க கூட்டமாக. நம்ம தனியாக எப்படி போகலான்னு சொல்லிட்டு இங்கிட்டு போனோம். அப்பயும் போகிற வழியில் ஃபுல்லாக கொஞ்சம் கூட்டமாக தான் இருந்துச்சு. இந்த இடத்துல ஒரு 2-3 ஹேர்பின் பெண்ட் இருந்துச்சு. ரொம்ப சரியான பெரிய பெண்டாக இருந்துச்சு. ஃபுல்லாக ரொட்டேட் ஆகி வர மாதிரி தான் இருந்துச்சு. கொடைக்கானல் நீங்கள் ஏறுறப்போ இதெல்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. ஹேர்பின் பெண்ட் மேக்ஸிமம் இருந்திருக்காது. ஊட்டி வால்பாறையில் இருக்கிற அளவுக்கு கொடைக்கானல் இருந்திருக்காது. ஸோ இந்த பாதையில் இப்படி இருந்துச்சு. இதுவுமே ஃபுல்லுமே ஃபாரஸ்ட்டு தான். ஃபுல்லாக ஃபாரஸ்ட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ போகிற வழியில் பழனி வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸ் இருந்துச்சு. இங்கேருந்து பார்த்தா பழனியோட மலை தெரியும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி அதையும் பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேனை நிப்பாட்டிட்டு நாங்கள் நடந்து போனோம். கொஞ்சம் தூரம் நடந்து போனோடனே இந்த போர்டு வச்சுருந்தாங்க, பழனி மலை வியூ பாயிண்ட் அப்படின்னு சொல்லிட்டு, காட்சி முனை அப்படின்னு சொல்லிட்டு. அங்கேருந்து பார்த்தோம். ஆனால் எங்களுக்கு பழனி மலை அதில் எங்கே இருக்குதுன்னு தெரியல. ஆனால் நிறைய பேர் அந்த இருக்குன்னு சொல்லி காமிச்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் எங்களுக்கு ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ண முடியல. கொஞ்சம் பனிமூட்டமாக தான் இருந்துச்சு, அதனால் அவ்வளோவா தெரியல. நாங்கள் அங்கே கொஞ்சம் நேரம் இருந்துட்டு அப்படியே 2-3 ஃபோட்டோஸ் மட்டும் எடுத்துகிட்டு அப்படியே பின்னாடி ஒரே ஒரு கடை மட்டும் இருந்துச்சு. அந்த கடையில் ப்ரெட் ஆம்லேட்டு, நூடுல்ஸு, மேகிலே எக்கு போட்டு ரெடி பண்ணி கொடுத்துட்ருந்தாங்க. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. நல்லா வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அப்படியே அங்கே நின்றுக்கிட்டு இருந்தோம். டைம் ஆக கார் நிறையா வர ஆரம்பிச்சிருச்சு. நாங்கள் காலையிலே கிளம்பிட்டோம். அப்படி கொஞ்சம் டைம் ஆக கார்லாம் நிறையா வந்துருச்சு. நிறைய பேர் ரைடு வந்துக்கிட்டு இருந்தாங்க. இந்த ஸ்கூட்டியில் முதற்கொண்டும் நிறைய பேர் வந்திருந்தாங்க. ஃபேமிலியெல்லாம் கூட்டிகிட்டு வந்திருந்தாங்க. வயசானவங்க, சின்ன குழந்தைங்கெல்லாம் பைக்லேயே கூப்பிட்டு வராங்க, எப்படின்னு தெரியல. ஆக்சுவலாக நாங்கள் இத்தனை தடவை போனதில் இந்த தடவை போனதெல்லாம் செம்மையான கிளைமேட்டு, குளிர் அப்படி இருந்துச்சு. இந்த வேளை கவர்மெண்ட் பஸ்லாம் போச்சு. அது ஏதோ ஒரு ஊர் பேர் போட்டிருந்துச்சு. அந்த ஊருக்கு இப்படி தான் போகணும் போல் கவர்மெண்ட் பஸ்லாம் இருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம ஏதாச்சும் இப்படி மாதிரி ட்ரிப் பிளான் பண்ணால் ஒரு விலாகு கவர்மெண்ட் பஸ்ஸில் போய் எடுத்து பார்க்கலாம். கவர்மெண்ட் பஸ்ஸில் இது வரைக்கும் இப்படி போனது கிடையாது. ஹில் ஸ்டேஷனுக்கு மேலே இப்படி கவர்மெண்ட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணது கிடையாது.
இதுலேருந்து அப்படியே திரும்ப அகைன் வேன் எடுத்துகிட்டு கிளம்ப ஆரம்பிச்சாச்சு. 3 கிலோமீட்டரோ 2 கிலோமீட்டரோ சம்திங் இருந்துச்சு பூம்பாறைக்கு. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். ஆனால் நாங்கள் கிளம்புனதுலேருந்து இங்கே வர்றதுக்கே டைம் ரொம்ப லேட் ஆகிட்டு, லேட் ஆனோடனே அந்த ஃபால்ஸுக்கு அவங்க சொன்ன ரூட்டு போட்டிருந்தோம். அது இன்னும் ஒரு 17 கிலோமீட்டர்ஸோ 18 கிலோமீட்டர்ஸோ சம்திங் காமிச்சிச்சு. ஸோ போனால் கண்டிப்பாக லேட் ஆகிரும், நிறைய டிராஃபிக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் அதை அப்படியே கேன்சல் பண்ணிட்டோம். வேணாம் அந்த ஃபால்ஸ் போக வேணாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொன்று என்னென்னா, எங்கள் காட்டேஜில் வந்து அவங்க கால் பண்ணிட்டாங்க, உங்களுக்கு லஞ்ச் ரெடி ஆகிடுச்சு சீக்கிரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. யூட்டர்ன் பண்ணிட்டோம். யூட்டர்ன் பண்ணிட்டா அங்கே ஃபுல்லாக ஒரே டிராஃபிக்கு, சரியான டிராஃபிக்கு. இது எங்கே போக பார்த்தோன்னா இந்த ஃபைன் ஃபாரஸ்ட்டு, குணா குகை இந்த போகிற ரூட்டு. இங்கே இவ்வளோ டிராஃபிக் இருக்குன்னு நினச்சி தான் நாங்கள் பிளானே அங்கிட்டு மாற்றிருந்தோம். கடைசி அது சொதப்பிடுச்சு. எங்களுக்கு ப்ராப்பராக அங்கே டவர் இருந்து இன்டர்நெட் கிடச்சிருந்தா நாங்கள் ஃபஸ்ட்டே சர்ச் பண்ணியிருப்போம், இங்கேருந்து எத்தனை கிலோமீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் இருந்த ஏரியாவிலேருந்து டவரே இல்லாதனால எங்களால் கரெக்டாக சர்ச் பண்ண முடியல. வேறு யாருக்கும் கால் பண்ணியும் கேட்க முடியல. ஏன்னா யூடியூப் ஏதாச்சும் ஒரு விளாக் வேறு யாராவது எடுத்து பண்ணியிருப்பாங்க, அது எதாவது பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறப்பவும் டவர் சுத்தமாக இல்லை. டவர் ரொம்ப மோசமாக தான் இருந்துச்சு. அதனால் பக்காவாக பிளான் பண்ண முடியல. இதில் ஃபுல்லாக டிராஃபிக்கில் எங்களோட வேன் மாட்டிக்கிச்சு. அதனால் நாங்கள் அப்படியே இறங்கி நடக்க ஆரம்பிச்சிட்டோம். அப்படியே ரொம்ப தூரம் நடந்து போயிட்டோம். ஃபுல்லாக காடு தான், சரியாக இருந்துச்சு. பசங்களோட அப்படியே ஜாலியாக பேசிக்கிட்டு அப்படியே நடந்து போய்கிட்டே இருந்தோம். இந்த டிராஃபிக் எதுக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குணா குகை பைன் ஃபாரஸ்ட் போகிறதுக்காக என்ட்ரன்ஸ் டிக்கெட் இங்கே அப்படின்னாங்க. இதனால் வரைக்கும் அப்படி எங்கேயுமே கிடையாது. இந்த தடவை புதுசாக இருந்துச்சு, என்னடா அப்படி இங்கேருந்து டிக்கெட் வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தோம். நிறையா பேர் பைக்கில் வந்திருந்தாங்க, ஏகப்பட்ட பசங்க எல்லாம் அந்த டிடிஎஃப் மாதிரி கிளம்பிட்டாங்க போல். பைக் எடுத்துகிட்டு எந்தெந்த பைக்லாம் இருக்கோ அதை எடுத்துகிட்டு கிளம்பி வரட்டாங்க. ஒவ்வொரு பைக்லேயும் வந்துக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க இந்த சைடு ஃபுல்லாக கார் எதுவுமே வரல. எங்களை ஓவர்டேக் ஃபுல்லாக பைக்காக தான் நிறையா போய்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அப்படியே வேனில் ஏறி இங்கே வந்துட்டோம், வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். ஸோ இந்த வியூ பாயிண்ட் எல்லாருமே ரெகுலராக வர்றதா. இவ்வளோ கூட்டம் இருக்குன்னு எங்களுக்கு ஃபஸ்ட்டே தெரியும். அதனால தான் நாங்கள் அங்கிட்ட பிளான் போட்டோம். சரி கடைசி வேறு வழி இல்லை, இப்படி தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்படி வந்துட்டோம். ஏன்னா இந்த வேலை தான் நாங்கள் எங்கே போகணும், எங்களோட காட்டேஜுக்கு. சரி போகிற வழியில் போய் தெரியாது பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்படி ஓடி வந்தோம். வியூ பாயிண்ட்டு அந்தளவுக்கு இல்லை. நாங்கள் லாஸ்ட் டைம் வந்தப்போலாம் ஃபுல்லும் மேகமாக தான் இருந்துச்சு, கீழே எதுவுமே தெரியல. அது சூப்பராக இருக்கும் பார்க்குறதுக்கு. கீழே பில்டிங்கு இதெல்லாம் தெரிகிறத விட ஃபுல்லாக பனியாக இருக்கிறது வந்து நம்ம ஒரு ஃப்ளைட்டில் போகிற மாதிரி எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். ஆனால் இந்த தடவை ஒன்றும் அவ்வளோ பனி இல்லை. நேராக வெயில் அதிகமாக அடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ வெயில் அதிகமாக அடிக்க ஆரம்பித்தோடனே அந்த ஊரில் உள்ளவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க, இன்றைக்கி வெயில் பயங்கரமாக இருக்குது, சாயந்தரம் குளிர் பயங்கரமாக இருக்கும் அப்படின்னாங்க. ஸோ அது ஒரு லாஜிக் போல். காலைல வெயில் அதிகமாக இருந்துச்சுன்னா ஈவினிங் பனி அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும் போல். சரின்னு இந்த வியூவை பார்த்துட்டு அப்படியே கிளம்பிட்டோம். நெக்ஸ்ட் நாங்கள் போன பிளேஸ் வந்து பைன் ஃபாரஸ்ட்டு. இது கொடைக்கானல் போனவங்க எல்லோரும் கண்டிப்பாக போயிருப்பீங்க. இந்த இடம் ஒரு சூப்பராக இருக்கும். எல்லாம் அங்கிருந்த மரங்கள் அப்படிங்கிற அளவுக்கு நம்ம மரத்தை அப்படி தான் அண்ணாந்து பார்க்கணும். 360 கேமரா வாங்கினோடனே கண்டிப்பாக இங்கே வந்து எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிருந்தேன். அதே மாதிரி இங்கே வந்தாச்சு. இது வேறு லெவலில் இருக்கும் நம்ம 360 கேமராவில் பார்க்குறதுக்கு. ஃபுல்லுமே கண்ணு கட்டுற தூரம் வரைக்கும் மரமாக தான் தெரியும். இதில் தான் அந்த நிறைய ஃபோட்டோ எடுப்பாங்க, புலி பொம்மை வச்சு ஃபோட்டோ எடுப்பாங்க குழந்தைங்கள. அதுக்கப்புறம் குதிரை ரைடு இருக்கும், குழந்தைங்களுக்கு குதிரை ரைடு, அந்த மாதிரி 2-3 இது இருக்கும். அதுக்கப்புறம் எப்போயும் வந்தால் நாங்கள் மிஸ் பண்ணாத ஒன்று சைக்கிள் ரைடு. கண்டிப்பாக வரப்போ ஃபுல்லுமே சைக்கிள் அந்த ரெண்ட்டுக்கு விடுவாங்க அந்த லேக்கு கிட்ட. போட்டிங் போகலான்னு சொல்லிட்டு தான் பார்த்தோம். போட்டிங்கு செம்ம கூட்டம் இருந்துச்சு. வரிசையில் நின்று போகிறதுக்குள்ளே எப்படியும் லேட் ஆகிரும். லேட் ஆகிட்டோன்னா அங்கே லஞ்சுக்கு போக முடியாது. இருந்தாலும் வயிறு பசி. சரி சைக்கிள் எடுத்து ஓட்டிடுவோம், ஒரு ரவுண்ட் போயிடுவோம், முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோம். அந்த லேக் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சிறுசாக தான் தெரியும் போட்டிங் போகிறப்போ. ஆனால் இந்த சைக்கிள் ரெண்ட்டுக்கு எடுத்துகிட்டு அந்த லேக்கை ஒரு ரவுண்டு சுற்றுறதுக்கே எப்படியும் 1/2 மணி நேரம் ஆயிரும். ரெண்ட்டு 1/2 மணி நேரத்துக்கு தான் விடுவாங்க. கரெக்டாக எடுத்து அது ஒரு ரவுண்டு அடிக்கிறதுக்குள்ளே 1/2 மணி நேரம் உங்களுக்கு ஆயிரும். போகிற வழியில் இந்த ஐஸ்கிரீமு, பாப்கார்னு, ஸ்வீட் கார்னு எல்லாமே இங்கே விற்கும். ஸோ இங்கே நின்று அப்படியே ஐஸ்கிரீம் மட்டும் சாப்பிட்டுட்டு அப்படியே போய்கிட்டு இருந்தோம்.
எல்லாருமே எடுத்துட்டோம், சைக்கிள் ரெண்ட்டுக்கு எடுத்துட்டோம். எல்லாருமே எடுத்து போட்டி போட்டு போய்கிட்டு இருந்தோம். நீ ஃபஸ்ட்டு போறியா, நான் ஃபஸ்ட்டு போறியான்னு சொல்லிட்டு போய்கிட்டு இருந்தோம். ஆனால் அந்த கிளைமேட்டுக்கு சைக்கிள் எடுத்து ஓட்டுறது ரொம்பவே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் எப்போ போனாலுமே கண்டிப்பாக நாங்கள் இதை ட்ரை பண்ணாமல் வரமாட்டோம். நீங்களும் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இதை ரெண்ட்டுக்கு எடுத்துங்க. 50 ரூபீஸ் 100 ரூபீஸ் அப்படின்னு சொல்லி சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் அதை எடுத்து கண்டிப்பாக அதை சுற்றுனீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். நம்ம ஊரில் ஓட்டுறதுக்கும் அங்கே ஓட்டுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. அங்கே எவ்வளோ தான் நம்ம ஸ்பீடாக ஓட்டினாலும் எத்தனை ரவுண்டு அடித்தாலும் எங்களுக்கு வேர்க்கவே இல்லை. ஏன்னா அந்த கிளைமேட்டுக்கு அப்படியே ஃபுல்லாக சில்லுன்னு இருந்துச்சு. சுற்றி வேறு ஃபுல்லாக லேக்காக அந்த தண்ணி வந்து இருக்கிறப்போ நமக்கு எவ்வளோ தான் வெயில் அடித்தாலுமே அந்த ஹீட்டு வந்து தெரியலை அவ்வளோதான். நாங்கள் இந்த கடையில் தான் சாக்லேட் வாங்கினோம். இந்த கடை கொஞ்சம் உள்ள என்ட்ரன்ஸில் ஃபஸ்ட்டாக இருந்துச்சு. அது போக ஸ்டாக்கு பயங்கரமாக வச்சுருந்தாங்க. சாக்லேட்டு ஃபுல்லுமே கொட்டி குமிச்சு வச்சுருந்தாங்க அந்த ரேக்குக்குள்ளே ஃபுல்லுமே. ரேட்டு நாங்கள் மிச்ச கடையிலலாம் விசாரிக்கல அவ்வளோவா. ஸோ இந்த கடையை பார்த்தோன்னே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ அப்போ எல்லாருமே இங்கேயே மொத்தமாக வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயே மொத்தமாக வாங்கிக்கிட்டு இருந்தோம். ஃபுல்லுமே சாக்லேட் தான். சாக்லேட்டு, டீ பவுடரு, ஒயின்னு அந்த மாதிரி நிறையா வச்சுருந்தாங்க. வர்க்கி. நாங்கள் சாக்லேட் மட்டும்தான் வாங்கினோம். சாம்பிள் கொடுத்தாங்க, கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்தோம், நல்லா தான் இருந்துச்சு. சரி அப்படியே இங்கேயே எல்லாருமே வாங்கிடும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக வாங்கிட்டோம். ஸோ நீங்களும் நெக்ஸ்ட் டைம் போனீங்கன்னா நல்லா என்ஜாய் பண்ணுங்கள். நல்லா ரிலாக்ஸான ஒரு பிளேஸ். கண்டிப்பாக ஒரு 2 நாள் ஸ்பெண்ட் பண்ணிட்டு வாங்க.